ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சோனாஸ் ஈஸி குக்கிங். எங்கள் சேனலில் நாங்கள் அப்லோட் பண்ணுற எல்லா ரெசிபீஸும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீட்டில் ஒரு கஷாயம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு. ஸோ இந்த கஷாயம் முதல்ல எதுக்குன்னு நான் சொல்கிறேன். இது இப்போ வைரஸஸ் நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. ஸோ பேண்டமிக்காக நிறைய பிரச்சனைங்க இருக்குது. நம்ம வீட்டில் நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த சிம்பிள் கஷாயம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது எதுக்கு யூஸ் ஆகும்னா, உங்கள் இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுறதுக்கு, கோல்டு, ஃபீவர், காஃபு இதெல்லாம் நம்மளுக்கு அட்டாக் பண்ணாமல் இருக்கிறதுக்கு, நம்மளோட இம்யூனிட்டி லெவலை இன்க்ரீஸ் பண்ணி வைக்கிறதுக்கு தான் இது யூஸ் ஆகும். இதை நீங்கள் சாப்பிட்டா கூட, இந்த கஷாயம் நீங்கள் குடித்தா கூட டெஃபினட்டாக மாஸ்க் போடுங்க, சோஷியல் டிஸ்டன்சிங் மெயின்டைன் பண்ணுங்கள், கைகளை அடிக்கடிக்க கழுவுங்க. ஸோ கவர்மெண்ட் சொல்கிற எல்லா ரூல்ஸும் நம்ம ஃபாலோ பண்ணணும். இது எக்ஸ்ட்ராவாக நம்ம சேஃப்டிக்காக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு தான். ஸோ இந்த கஷாயத்துக்கு மேஜரான பொருள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடச்சிரும். ஸோ இதில் இருக்க எல்லா பொருளுமே இங்கே கிடைக்கும். ஸோ 1-2 பொருள் நம்ம வீட்டில் இருக்கிறதையும் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கஷாயத்துக்கு ஒரு பொடி ப்ரிப்பேர் பண்ணுறோம். இதை ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா கஷாயத்தை நம்ம இன்ஸ்டண்ட்டாகவே ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு சுக்கு, இந்த சுக்கு 100 கிராம்ஸ் வாங்கியிருக்கிறோம். ஸோ இதை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா சித்தரத்தை, இதுவும் அங்கேயே பாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். இது 50 கிராம்ஸு. இது அதிமதுரம். ஸோ இதுவும் 50 கிராம்ஸு. இது பார்த்திங்கன்னா திப்பிலி, மிளகு மாதிரியே இருக்கும், பட் நீட்டாக இருக்கும். இது திப்பிலி, இதுவும் 50 கிராம்ஸ் எடுத்துக்கணும். ஸோ இது மிளகு, பேசிக்காக இருக்கிற மிளகு நம்ம வீட்டில் இருக்கிறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் செப்பரேட்டாக ஒரு 50 கிராம் வாங்கி காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ இது தவிர்த்து இருக்கிற பொருள் பார்த்திங்கன்னா, இது ஸ்ரீலங்கன் பட்டைன்னு சொல்கிறது. இது ஜஸ்ட்டு ஒரே ஒரு பட்டை தான் எடுத்துருக்கேன், அதை உடச்சி வச்சுருக்கிறேன். ஸோ இது எல்லாமே இம்யூனிட்டி பூஸ்டருக்காக தான். இது நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற லவங்கம். இது ஜஸ்ட்டு 1 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன், அவ்வளோதான். இது தவிர்த்து ஏலக்காய், இதுவும் ஒரு 5 ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். சீரகம் 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். சீரகம். இது சோம்பு, பெருஞ்சீரகம் சொல்லுவாங்க, சோம்பு. ஸோ இது 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். ஸோ இது எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோன்னா, நல்லா வெயிலில் ட்ரையாக காய வச்சு அரைச்சி ஒரு பவுடர் மாதிரி எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ கஷாயம் பண்ணும்போது நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக அதுலேருந்து 1 ஸ்பூன் எடுத்து கலந்துக்கிட்டிங்கன்னா போதும். ஸோ இது தவிர்த்து நம்ம கஷாயத்துக்கு மேஜராக சேர்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது கபசுர குடிநீரோட பவுட்ரு இது. ஸோ இது 1 ஸ்பூன் எடுத்துக்கணும். கபசுர குடிநீர் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது நிலவேம்பு கஷாயத்தோட பவுடர். இதுவும் 1 ஸ்பூன் எடுத்துக்கணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது ரெண்டுமே இந்த பொடியை நீங்கள் சேர்த்தா கூட இது கம்பல்சரி இருக்கணும். கபசுர குடிநீர் பவுடர் ஒரு ஸ்பூனு, நிலவேம்பு கஷாய பவுடர் 1 ஸ்பூனு. ஸோ இந்த பவுடர் மொத்தமாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த பவுடர் 1 ஸ்பூன் எடுத்துக்கணும். இதோடு சேர்த்து மஞ்சத்தூள், குழம்பு மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும் கஷாயத்தில். வீட்டில் இருக்க மற்ற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபஸ்ட்டு சொல்கிறேன். வெத்தலை பாக்கு, இது ஜஸ்ட்டு 2 வெத்தலை பாக்கு நல்லா எடுத்து, வெத்தலை இது நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். ஸோ இது துளசி, வீட்டில் இருக்க செடியிலேருந்து பறித்து கழுவி வச்சுருக்கிறேன். ஸோ இது கற்பூரவள்ளி இலை, இது சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இதுவும் ஒரு 10 இலை எடுத்து அலசி வச்சுருக்கேன். ஸோ கஷாயத்தில் நீங்கள் மற்ற பவுடர்ஸ்லாம் சேர்க்கும் போது இந்த ஐட்டத்தையும் சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பவர் இன்னும் ஜாஸ்தியாக கிடைக்கும். ஸோ இந்த கஷாயம் இப்போ எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இதை நல்லா பவுடராக அரைச்சி வச்சு, இது மிக்சியில் போடுறதுக்கு முன்னாடி இந்த சுக்கு, சித்தரத்தை, அதிமதுரம் இதை என்ன பண்ணுங்கள், இந்த அம்மி குழவி இருக்குல்ல, அதில் நல்லா தட்டி எடுத்துருங்க இந்த மாதிரி. பிகாஸ் மிக்சியில் அப்படியே போட்டிங்கன்னா பொடி ஆகாது, கொஞ்சம் கரக்கரன்னு வந்துடும். ஸோ இந்த மாதிரி தட்டிட்டு போட்டிங்கன்னா அரைப்படுறது ஈஸியாக இருக்கும். அம்மி குழவி இல்லாதவங்க வீட்டில் இஞ்சி இடிக்கிறதுக்கு சின்ன பொருள் வச்சுருப்பீங்கல்ல, அதை வச்சு இந்த மாதிரி தட்டி விட்டுருங்க. இது எல்லாத்தையும் இந்த மாதிரி பவுடராக பண்ணி வச்சுக்கோங்க, அந்த எல்லா ஐட்டம்ஸையும் சேர்த்து. ஸோ இது ஒரு ஸ்டோரேஜ் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பப்போ கஷாயம் பண்ணணுமோ அப்போ ஜஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ கஷாயம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பாத்திரத்தில் 6 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. ஸோ இது நான் 3 பேருக்கு செய்கிற கஷாயம். 2 பெரியவங்க, ஒரு சின்ன பொண்ணுன்னா 13 வயசு அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு சேர்த்து தான் இந்த கஷாயம் பண்ணுறோம். 10 வயசுக்கு மேலே இருக்கவங்க இந்த கஷாயம் குடிக்கலாம், பிரச்சனை கிடையாது. பெரியவங்க எவ்வளோ எடுக்கிறீங்களோ, பெரியவங்க ஒரு 1/2 டம்ளர் குடிக்கலாம். 1/2 டம்ளர்னா சின்ன பசங்கன்னா ஒரு 1/4 டம்ளர் கொடுங்க, அதுக்கு மிஞ்சி வேண்டாம். இது எத்தனை ஃப்ரீக்வெண்ட்டாக குடிக்கணுன்றதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கபசுர குடிநீர் பவுடரை சேர்த்துருவோம் இதில். அடுத்தது நிலவேம்பு கஷாய பவுடரை சேர்த்துருவோம்.
இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பவுடர் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, சுக்கு, மிளகு, சித்திரத்தை, அதிமதுரம், இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ண பவுடர் இருக்குது இல்லையா. ஸோ அது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துப்போம் கம்ப்ளீட்டாக. இது பெரிய ஸ்பூனு, இதில் 1 ஸ்பூன் போடுறேன். ஸோ இது தவிர்த்து அந்த பெரிய ஸ்பூன்லேயே வந்து கொஞ்சோண்டு குழம்பு மஞ்சத்தூள், அண்ட் நம்ம வீட்டில் இருக்கிற மிச்ச ஐட்டம்ஸு லைக் வந்து வெத்தலை, துளசி, கற்பூரவள்ளி இலை. ஸோ இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துருவோம் கம்ப்ளீட்டாக. ஸோ அவ்வளோதான். இது எல்லாம் சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஸ்டவ்வில் இதை வச்சுருங்க. ஸ்டவ்வில் இந்த கஷாயம் நல்லா கொதிக்கட்டும். சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ அடுப்பில் வச்சாச்சு இந்த கஷாயத்தை கலந்து கம்ப்ளீட்டாக. இது நம்ம வந்து எவ்வளோ தண்ணி வச்சுருக்கோமோ அது பாதி அளவு சுண்டுற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும் கஷாயம். ஸோ கொதித்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இதை ஆற வச்சு குடிக்கணும். ஸோ இது எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக குடிக்கணுன்றதை அடுத்தது பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து எவ்வளோ டம்ளர் தண்ணி வைக்கிறோமோ அதில் 50% வரைக்கும் அது கன்வெர்ட் ஆகணும். ஸோ இது நல்லா சுண்டி இப்போ வந்துருச்சு. இது ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இப்போ எவ்வளோ குவான்டிட்டின்றதை நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், பெரியவங்களுக்காக இருந்தால் இந்த டம்ளரில் பாதி டம்ளர் எடுத்துக்கோங்க. சின்ன பசங்கன்னா 10 வயசு மேலே இருக்கவங்க சின்ன பசங்களை சொல்கிறேன், அவங்களுக்கு 1/4 டம்ளர் கொடுத்தீங்கன்னா போதும். நீங்கள் என்ன அளவு எடுக்கிறீங்களோ அதில் 50% அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா போதும். ஸோ இது எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக குடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா வீக்லி 2 டைம்ஸ் எடுத்திங்கன்னா போதும். என்ன டைம் வேணால் குடிக்கலாம், பட் ஆஃப்டர் ஃபுட் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் டியூஸ்டே எடுத்திங்கன்னா இன்பிட்வீன் 2 days விட்டுருங்க. வெனஸ்டே, தேர்ஸ்டே விட்டுட்டு ஸோ நீங்கள் வந்து ஃப்ரைடே இன்னொரு டோஸ் எடுத்துக்கோங்க. ஸோ வாரத்தில் 2 நாள் இதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா டெஃபினட்டாக உங்களோட இம்யூனிட்டி சிஸ்டம் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நம்ம இந்த தேவையில்லாத இந்த வைரஸ், இந்த பிரச்சனை, ஃபீவர், கோல்டு, காஃப் எல்லாத்துலேருந்தும் நம்மளுக்கு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இது குடிக்கிறது மட்டும் பத்தாது, டெஃபினட்டாக கவர்மெண்ட் சொல்கிற எல்லா ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். மாஸ்க் போடுங்க, வீட்டில் சேஃபாக இருங்க, கை கழுவுங்க, சோஷியல் டிஸ்டன்சிங் மெயின்டைன் பண்ணுங்கள். ஸோ அது எல்லாமே முக்கியம். யூஸ்வலாக என்னோடய எல்லா வீடியோஸ்லையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இதான் சொல்லுவேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு. பட் இந்த வீடியோவில் தயவுசெய்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் இதை பார்த்துட்டு அவங்க ஃபேமிலியை சேவ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன உதவியாக இருக்கும். ஸோ நீங்கள் இதை பண்ணுறது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி கவர்மெண்ட் ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ.